ஃபஸ்ட்டு க்ரோம்குள்ளே போய்க்கோங்க. க்ரோம்குள்ளே போய்ட்டு நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு Facebook லைனா தென் ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்திருக்கு கைஸ் கரெக்டாக இப்போது இந்த டயத்துக்கு 11:59 தென் வெயிட் பண்ணுங்க கைஸ். வந்துடுச்சு. தமிழ் இந்த ஐடியா கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க கைஸ். கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே ஸோ கைஸ் அதுக்கப்புறம் இப்படி வந்துடும் கைஸ். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கைஸ் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இப்படி வந்துடுச்சு கைஸ். த கோடு ஸ்ரீடியம் அதுக்கப்புறம் ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டு கிளைம் பண்ணிடலாம். விகின் பேகு தென் மெக்கானிக்கல் விங்ஸு பைசாப் காங்க்ராச்சுலேஷன் ரோபோ தென் ஓகே கைஸ் எலக்ட்ரிஷியன் கேன்சல் பண்ணலாம். ஸோ நம்ம கையில் ஆல்ரெடி கிளியர் பண்ணிட்டேன் கைஸ். ஸோ வாங்க கைஸ் எப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி